டயர்டா ஆயிடுச்சு வேற. மழை அது எல்லாமே வந்து செம்ம இருட்டா இருக்கு, பயங்கரமா இருக்கு. ஜூமிங்ல பய ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல் ஸ்வேதா vlogs. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்ம ஒரு vlog வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு குட்டியான vlog வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. ஜஸ்ட் இங்கேருந்து நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரப்போகிறோம். ஸோ கோவில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இன்ட்ரோ இப்போ ரெடி ஆகிட்டு இன்ட்ரோ எடுக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரெடி ஆகி எல்லாம் எப்படி ரெடி ஆகி இங்கேருந்து எப்படி எந்த கோவிலுக்கு எங்கே போகிறோம் அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து பார்க்க போகிறீங்க. எப்படியும் நீங்கள் வந்து டைட்டிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க எந்த கோயிலுக்கு எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ அதான் ஜஸ்ட்டு போயிட்டு வெறும் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வர மாதிரி இருந்தால் அந்த ப்ளாக் வந்து குட்டியாக அதோடு முடிஞ்சிடும். வேறு எங்கேயாச்சும் போகிற மாதிரி இருந்தால் இல்லை வேறு எங்கேயாவது நடுவில் வந்து இறங்குனா ஜஸ்ட் அதையும் நான் கவர் பண்ணுறேன். ஸோ ஐ ஹோப் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அவ்வளோதான். நான் இப்போ வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இப்போ வீட்டில் தான் இருக்கோம். ஆட்டோவை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அங்கே போகிறோம். இங்கே போயிட்டு ஆன்ட்டி வீட்டில் அவங்களையும் கூப்பிட்டுட்டு அங்கேருந்து அங்கே போகிறோங்கிறது இங்கே காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ அதில் எங்கள் ஆன்ட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் வெளில. ஸோ அவங்களாம் வந்த பிறகு இங்கேருந்து எங்கே எப்படி போக போகிறோம், எந்த ரூட்டில் போக போகிறோம், போகிற வழியெலாம் எப்படி இருக்குது அப்படின்றத கவர் பண்ண போகிறோம். ஸோ அவங்க வரப்போ அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்க வந்த உடனே நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம். அவ்வளோதான். இன்னும் அவங்க ரெடி ஆகிட்ருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வரட்டும். வந்தோடனே நான் போகிறதெல்லாம் கவர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேவா? அவ்வளோ. வர வழியில் வந்து செடிலாம் வச்சுருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து வீட்டில் சும்மா கார்டனிங் மாதிரி செடியெலாம் வந்து வளர்ப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து விதைலாம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. போடுற வெளியே இருந்துச்சு. ஸோ அதனால் வாங்குறதுக்கு இறங்கினாங்க. சரி சும்மா அதையும் கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் காமிச்சிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு செடிலாம் பார்க்குறதுக்கு. அதான் சும்மா சரி கவர் பண்ணியிருக்கேன். போகிற வழி தான் கொஞ்சம் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் தான் இது இருக்குது. ஸோ அதான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கு ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்க. சரி கவர் பண்ணுவோமே இதுவும் அப்படின்னு சொல்லி தான் கவர் பண்ணியிருக்கேன். பெரியபாளையம் கிட்ட வந்துட்டோம். ஸோ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திருந்தாங்க. ஸோ காஃபி குடிக்க தான் இறங்கியிருக்கோம். இங்கே தான் சரி காஃபி குடிக்கலாம்னு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ காஃபி நான் வந்து ரோஸ் மில்க் ஆர்டர் பண்ணேன். வச்சுருந்தேன். அவங்களாம் வந்து டீ குடிக்கிறாங்க. குடிங்க. ஜூமிங்ல பாய்.
வீட்டாண்டங்கிற எல்லா ஜுவாலையும் 50 rupees. 50, 40. சரி ஓகே. ஃபிஷ் பர்கர், சிக்கன் பர்கர். சும்மா நாங்கள் சாப்பிட்ட பிக்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்ன சாப்பிட்டோம் குடித்தோன்னு. காஃபிலாம் குடித்தாங்க, அதை வந்து பிக்சர் எடுக்கலை. சரி சும்மா பிக்சர் எடுத்தவரை மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. பெரியபாளையம் கிட்ட தான் இது. அவ்வளோதான் வந்து கிட்ட வந்துருச்சுன்னா பெரியபாளையம் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இன்னொரு டர்னிங் திரும்பினோடனே வந்துடும், பக்கத்தில் வந்தாச்சு. ஸோ அங்கேருந்து காஃபிலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு இங்கே நாங்கள் வந்து. ஸோ கிட்ட தான் இருக்குது கோவில், இன்னும் பக்கத்தில் தான் நாங்கள் வந்துட்ருக்கோம். அவ்வளோதான், கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த சைடுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து கோவில் இருக்குது. இங்கே தான் இருக்குது கோவில். அவ்வளோதான், அந்த கோயிலில் லைன் போயிட்டுருக்கோம். ஒரு கூட்டம் வந்து இருந்துச்சு, ஓரளவுக்கு கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ வந்து ஆரத்தி நேரம்ன்றனால நாங்கள் கரெக்டாக போகும்போது நிற்க வச்சுட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் ஒரு 5:45க்கு தான் வந்து ஸ்டார்ட் திறந்தாங்க. அதுக்கப்புறம் தான் லைன் போக ஆரம்பிச்சிது. ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே கவர் பண்ணலை. உள்ளே நான் வந்து கிட்டே போகும்போது தான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ எங்கள் டேடி தான் எடுத்திருந்தாங்க. உள்ளே வந்து எடுக்கக்கூடாது, அளவுக்கு கிடையாது. சரி சும்மா ஜஸ்ட்டு குட்டியாக மட்டும் கவர் பண்ணியிருந்தேன் நான் லைட்டாக. எங்கள் டேடி எடுத்திருந்தாங்க. உள்ளே வந்து அளவு கிடையாதுன்றனால பேக்கெட்டில் வச்சு எடுத்துருந்தது. சும்மா ஜஸ்ட்டு கவர் பண்ணல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான், அங்கே வந்து எதுவும் வந்து குங்குமம்லாம் எதுவும் கொடுக்கறதில்ல. நம்ம ஜஸ்ட் அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே போகணும். அதனால தான் கோவிட் டைம்னால தான் பின்னாடி எங்கேயும் உட்காரலாம் கூடாது. பின்னாடி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து சாமி பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பெரியபாளையம் வந்து இப்போ கோவிட் டைம்ன்றனால இப்படி இருக்குது. கூட்டம் வந்து ஓரளவுக்கு இருக்குது, நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. இங்கேயும் சும்மா வெளியும் அப்படியே கவர் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் வெளில வந்து கோயில் வந்து கோபுரம் வெளியே இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த பக்கமே நம்ம போயிட்டு சாமி பார்த்துட்டு இப்படியே தான் வெளியே வர மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் அங்கே கடையெல்லாம் ஆனால் போட்டிருக்காங்க, எல்லா பக்கம் கடைலாம் போட்டிருக்காங்க. ஸோ கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இருட்டாகிட்டே வந்ததுங்க. நல்லா இருந்தது கிளைமேட்டும். உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருட்டி வருது, செம்மையாக இருட்டாக இருக்குது. கிளைமேட் செம்மையாக இருக்குது. காற்றுலாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்குது. சூப்பராக இருந்தது கிளைமேட். சீரியஸாக அப்படியே ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படி இருட்டுருச்சு. இந்த பக்கம் வெளிச்சமாக தான் இருக்குது, ஓரளவுக்கு வீட்டில் அந்த சைடில் அப்படியே இருட்டிகிட்டே வருது. சூப்பராக இருந்தது. நான் தான் கவர் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ எங்கள் ஆட்டோ வேறு திடீர்னு வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. ஃபுல்லாக அவங்க பார்த்தா தெரியும். காற்று வேறு செம்மையாக அடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறேன்னு தெரியல. இப்போ அதனால அவங்க பாருங்கள், ஆட்டோ வைக்கிறதுக்கு தான் நிற்கிது ஆப்போசிட்டில். நாங்கள் இங்கே ஜூஸ் கல் நின்றுட்டுருக்கோம், பார்த்துட்ருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா மழை செம்மையாக காட்டாகிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு விடவே இல்லை, மழை பயங்கரமாக அடிச்சு. நல்லா நாங்கள் மாட்டிக்கிட்டோம். இங்கே வந்து பஞ்சரும் போடணும், கதையும் முடியல. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் மழையிலே நனைஞ்சு ஓடினாங்க. செம்ம மழை அடிச்சது ரொம்ப நேரத்துக்கு, கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு. அவ்வளோதான், இந்த ப்ளாக் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த ப்ளாகு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வந்து டயர்டாக ஆகிடுச்சு வேறு, மழை அது எல்லாமே வந்து. ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ளாக் வந்து கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சா என்னன்னு தெரியல, போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ளாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். ஸோ ரொம்ப டயர்டாக இருக்கனால என் ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இது முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். டில் தட் பை பை ஃப்ரம் ஸ்வேதா. அங்கே நாங்கள் சும்மா எடுத்த பிக்சர்ஸ்லாம் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா என்னென்ன பிக்சர்ஸ் அவ்வளோ பிக்சர்ஸ் எடுக்க முடியல, கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகிட்டே வந்ததுனால எடுக்க முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் தான் எடுத்தோம். ஸோ அது வரைக்கும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து செம்மையாக அப்படி இருட்டாகிட்டே வருது.